வணக்கம் மக்களே. நான்கு புறமும் மலைகள், அதற்கு நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு அழகான முருகன் கோவில். அந்த கோவிலுக்கு மேலே வானத்திலிருந்து அப்படியே தண்ணீர் ஓட்டுற மாதிரி ஒரு அழகான ஒரு அருவி. அந்த இடத்த தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே தெரியுது பார்த்திங்களா, அப்படியே மலைகள் சூழ்ந்த ஒரு அழகான இயற்கை பகுதியில் முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு. அந்த கோவிலிருந்து கொஞ்சம் முன்னாடி போனோம் அப்படின்னா, கொஞ்சம் தூரம் நடந்து போகிற தூரத்தில் போனோம்னா மேலே வானத்திலேருந்து அப்படியே தண்ணீர் ஊற்றுற மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஒரு அழகான அருவி இருக்குது. அந்த இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலைக்கு அப்படியே பின்பக்கம் இருக்கிறோம். அந்த ஏலகிரி மலை அப்படின்னு இருக்குது இல்லைங்களா, அந்த ஏலகிரிக்கு பின்பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜலகம்பாறைன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அருவி தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இதை பற்றி நான் முழு தகவல் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வாங்க தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து வாணியம்பாடி போகிற வழியில் பார்த்திங்கன்னா சீக்ரெட் ஆர்ட், அதாவது தூய நெஞ்ச கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லூரி இருக்கும். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த கல்லூரிக்கு நேர் எதிரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதை போகும். இந்த பெயர் பலகை கூட அந்த இடத்துல அம்புக்குறி போட்டு வச்சுருப்பாங்க. இந்த தெரியுது இல்லைங்களா, அந்த பாதையில் நம்ம போகணும். கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயணம் செய்யணும். 12 கிலோமீட்டரில் பார்த்திங்கன்னா பலவிதமான வேகத்தடைகள் இருக்குது. ஏன்னா சுற்றிலையும் வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறன்றதுனால வளைவு நெளிவுகள் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா, நம்ம வாகனத்தில் எந்த வண்டியில் நீங்கள் போனீங்கன்னாலும் சரி, மெதுவாக போங்க, கவனமாக போங்க. ஏன்னா வளைவுகள் நிறையா இருக்குது. எதிரில் வண்டி வர்றது தெரியாத அளவுக்கு இருக்குது. நாங்களே வந்து போனப்போ ரொம்ப கொஞ்சம் சிரமப்பட்டோம். வேகத்தடைகளும் அந்த வழியில் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் மெதுவாகவே நீங்கள் வந்து வண்டியை இயக்கிட்டு போங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா, நம்ம இந்த 12 கிலோமீட்டர் போகிறதும் வந்து பார்த்திங்கன்னா இதுவே வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ட்ரெக்கிங் மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, சுற்றிலையும் கிராமம், தென்னந்தோப்புகள், மலை அடிவாரத்தில் அந்த மலை மேலே மேகங்கள் கடந்து போகிற காட்சிகள்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு இயற்கையான சூழலில் தான் நம்ம வந்து அந்த 12 கிலோமீட்டருமே பயணம் செய்வோம். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நமக்கு அந்த 12 கிலோமீட்ரு போகிற தூரமே வந்து பார்த்திங்கன்னா தெரியாது, அந்தளவுக்கு இருக்கும். நானும் அப்படி தான் போனேன், நல்லா இருந்துச்சு. வாங்க தொடர்ந்து பயணிக்கலாம். உள்ளே போயிட்டு அந்த அருவியை, கோயிலை எல்லாத்தையும் சுற்றி பார்த்து வரலாம். இந்த ஜலகம்பாறை அருவிக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் பேருந்து நிலையத்திலேருந்து பேருந்து வசதியுமே இருக்குதுங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் வந்து பேருந்து வசதி இருக்கும். ஒருவேளை நீங்கள் பேருந்தில் வர மாதிரி இருந்தாலும் திருப்பத்தூர் பேருந்து நிலையம் வந்துட்டு அங்கேருந்து ஜலகம்பாறைக்கு பேருந்தில் வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா இருசக்கர வண்டியிலையோ இல்லை 4 சக்கர வண்டியிலையோ வந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து சீக்ரெட், அதாவது தூய நெஞ்ச கல்லூரிக்கு எதிரில் இருக்கிற நான் காட்டினேன் இல்லைங்களா, அந்த பாதையில் நேராக நீங்கள் வந்து உள்ளே வந்துக்கலாம்.
நண்பர்களே, நம்ம ஒரு வழியாக ஒரு 10-12 கிலோமீட்டர் கிட்ட பயணம் செஞ்சு அந்த ஜலகம்பாறை அருவிக்கு பக்கத்தில் வந்திருக்கிறோம். அதுவும் அந்த இடத்துல ஜூம் பண்ணி காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த பாறையிலேருந்து தண்ணி ஊற்று தெரியுங்களா, அதுதான் அது அருவி. வாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான், போய் பார்த்துட்டு வரலாம். இந்த இடம் தமிழ்நாடு வனத்துறை சார்பில் பராமரிக்கப்படுது. 2 சக்கர வண்டிக்கு 20 ரூபா, ஆட்டோ வாகனத்துக்கு 30 ரூபா, 4 சக்கர வாகனத்துக்கு 50 ரூபா, பெரிய கனரக வாகனம் போனால் 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டணம் செலுத்திக்கிட்டு தான் உள்ளே போகணும். ஏன்னா அது வந்து இந்த பராமரிப்பு பணிகளுக்காக அது கண்டிப்பாக பயன்படுறதா இருக்குது. ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த இடம் தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடம் வந்து நம்ம 2 சக்கர வண்டி 4 சக்கர வண்டிகள் வந்து நிறுத்தக்கூடிய ஒரு இடமா இருக்குது. நம்ம நிறுத்திட்டு அப்படியே நேராக கொஞ்சம் முன்னாடி கடந்து போனோம் அப்படின்னா அழகான ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன லிங்கம் வச்சுருப்பாங்க. முருகன் திருக்கோவில் தான் அது. மேலே வந்து ஒரு லிங்கம் வச்சுருப்பாங்க. அதுவும் நீங்கள் போயிட்டு கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் போய் பார்த்துட்டு வரலாம். அந்த கோயிலுக்கு பார்த்துட்டு வந்து அந்த இடத்துல ஒரு படிக்கட் மாதிரி இருக்கும். இந்த இடம் தான் அந்த அருவிக்கு போகக்கூடிய இடம். பார்த்து கவனமாக நடங்க. அந்த படிக்கட்டில் ஏறி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சியில் தான் இருக்கிறோம். அந்த நீர்வீழ்ச்சிக்கு உள்ளே போக போகிறோம். எனக்கு பின்னாடி இருக்குது இல்லைங்களா, இதுதான் அந்த கேட்டு. இந்த அருவியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப அதிகமாகவும் வர்றது, ரொம்ப குறைவாகவும் வராது, அளவான தண்ணீர் வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம குளிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இந்த அருவியில் இங்கேன்னு இல்லைங்க, எந்த அருவிக்கு போனீங்கனாலுமே ஷாம்பு சோப் போட்டு குளிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் சீகக்காய் இருந்துச்சு அப்படின்னா அதை பயன்படுத்திட்டு அதனுடைய கழிவுகளை வந்து நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மேலும் இது போன்று பல வீடியோக்கள் நீங்கள் பெறுவதற்கு நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.